ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஹோப் யூ ஆல் ஆர் டூயிங் வெல். கொரோனா இந்த செகண்ட் வேவ் கொஞ்சம் தன்னோட விளைவுகளை கொடூரமாக காட்டிடுச்சு. ஏன்னா நம்மளை சுற்றி இருந்த எத்தனையோ பேர் இன்றைக்கி சடனாக இந்த ஒரு 1 மந்தில் நம்ம நினச்சி கூட பார்க்கல, நம்ம கூட இல்லை. நிறைய பேர் ஈவன் நம்ம எவ்ரிடே நியூஸ் சேனல்ஸ்லையும் பார்க்குறோம். ரொம்ப ஃபெமிலியர் பீப்புள்லேருந்து நார்மல் பீப்புள், நம்ம கூட பக்கத்தில் இருந்தவங்க, நெய்பர்ஸ், இந்த மாதிரி நிறைய கேள்விப்படுறோம். பட் ஸ்டில் நம்ம எல்லாம் இன்றைக்கி இருக்கோம். ஒவ்வொருத்தரும் இருக்கிறவங்க நம்ம எல்லோரும் கடவுளுக்கு இதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கணும். இனி நம்ம எல்லோரும் இருக்கிறவங்க எப்படி பாசிட்டிவாக இருக்கணும், ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படிங்கிறதுல மட்டும் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணால் இதுலேருந்து கண்டிப்பாக நம்ம எல்லோரும் சேஃபடாக வெளியே வரலாம் அப்படிங்கிறது தான் என்னோடய நம்பிக்கை. இனி நம்ம சேனல்லையும் நம்ம அந்த மாதிரியானது தான் வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். லைக் ஹவு டு ஸ்டே பாசிட்டிவ் அண்ட் ஹெல்த்தியாக என்னென்னலாம் நம்ம இன்டேக் பண்ணிக்கலாம், நம்ம இம்யூனிட்டி பூஸ்டப் பண்ணுறதுக்கு நம்ம எப்படிவெல்லாம் ஒரு ஹெல்தி லைஃப் ஸ்டைல் கொண்டு வரலாம் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம இனிமேல் நம்ம வீடியோஸில் பார்க்கலாம். ஏன்னா ஈவன் நான் கூட இவ்வளோ நாள் ஒரு கேப் ரொம்ப நாள் ஆயிடுச்சு, வீடியோஸ் பண்ண முடியல. இடையில கொஞ்சம் பிஸ்னஸ் அந்த மாதிரி கொஞ்சம் பிஸியாக இருந்தனால என்னால் பண்ண முடியல. பட் நவ் இந்த ஒரு சிச்சுவேஷனுக்கு அப்புறம் நான் திங்க் பண்ணேன், நிறையா பாசிட்டிவான அண்ட் ஹெல்த்தி டிஷ்ஷஸ் இந்த மாதிரியெல்லாம் நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறது என்னோட ஒரு பெரிய இப்போ என் மனசில் ஒரு இன்ஸ்டிங்க்ட் சொல்லிகிட்டே இருந்தது. அதனால தான் சரி, ஓகே, என்னால் முடிஞ்சமான டைமிங்ஸை நான் யூடியூப்பில் இனிமேல் என்னோடய சேனலுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணியிருக்கேன். அதனால தான் இன்றைக்கி நான் ஆஃப்டர் லாங் டேஸ் இந்த ஃபர்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். அதனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு ஹெல்த் ட்ரிங்க்குன்னு சொல்லலாம். நான் எவ்ரிடே ஃபாலோ பண்ணுறது, அதை உங்களுக்கு இன்றைக்கி நான் செஞ்சும் காட்ட போகிறேன். ஆக்சுவலாக இன்றைக்கி நம்ம பண்ண போகிற அந்த டீயில் பார்த்திங்கன்னா, நான் டெய்லி யூஸ் பண்ணுறது என்னென்னா கற்பூரவள்ளி, வெற்றிலை, துளசி, கிராம்பு, மிளகு, ஒரு 2 ஏலக்காய். இதை நான் டீயில் போட்டு ரெகுலராக ஒரு ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் இல்லை த்ரைஸே குடிப்போம் ஒரு நாளைக்கு. இதுலேயே உங்களுக்கு பார்த்திங்கன்னா எல்லா சளி, ஒரு கபம், வயிற்று பிரச்சனை, இதுக்கு எல்லாத்துக்கான தீர்வு இந்த நம்ம இதில் யூஸ் பண்ணக்கூடிய இந்த ஐட்டம்ஸ்லேயே வருது. இதை நான் அனுபவபூர்வமாக நாட் ஃப்ரம் ஆஃப்டர் கொரோனா நான் இதை யூஸ் பண்ணுறதில்ல. இது என்னோடய சனுக்கு இப்போ 5 years ஓல்டு. அவருக்கு ஒரு 2 years ஓல்டு இருக்கும்போதே நான் அவருக்கு ஒரு டைமிங்கில் பார்த்திங்கன்னா அவருக்கு காஃபே ரெடி ஆகலை. ரொம்ப நாளைக்கு இருந்தது, சொல்லப்போனால் ஒரு மோர் தென் 20 days. நானும் 3 பாட்டில் சிரப் குடிச்சிட்டாரு. பட் தூங்குறாரே தவிர அந்த காஃப் ரெடியான மாதிரியே இல்லை. ஓகே, என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு அப்போ தான் நான் நிறைய யூடியூப்ஸு இதெல்லாம் பார்த்துட்டு நெட்லலாம் ப்ரௌஸ் பண்ணிட்டு அப்புறம் பார்த்தாக்கா கற்பூரவள்ளி தான் நிறைய சொன்னாங்க, வெற்றிலை, மிளகு, சரி துளசி, சரி ஓகே இதெல்லாம் ஒன்றா சேர்த்தி நான் அவர் தண்ணியாக சுண்ட வச்சு, அதாவது ஒரு டம்ளர், அரை டம்ளர் தண்ணியை ஒரு 1/4 டம்ளர் சுண்டுற அளவுக்கு இந்த லீவ்ஸ் எல்லாம் போட்டு நான் அவருக்கு கொடுத்துருக்கேன். பட் அதை குடிக்க மாட்டார், ரொம்ப அடம் பிடிப்பார். சரி ஓகே, அவருக்கு டீ நம்ம குடிக்கும்போது டீ கேட்டு அடம் பிடிப்பார் சின்னதில். சரி ஓகே, அவருக்கு அது பிடிக்கும் இல்லையா, அதனால் நம்ம அப்படி கொடுக்கலான்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுவேன், ஃபஸ்ட்டு டிகாஷனில் இதெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு கடைசியில் பால் ஊற்றி அவருக்கு கொஞ்சம் கரும்பு சக்கரை, இதில் சம்டைம்ஸ் சுகர் போட்டு கொடுத்துட்டா கம்முன்னு குடிச்சிக்குவார். அந்த மாதிரி ஒரு 1 week தான் குடித்தார். ஃப்ரம் செகண்ட் டேவே அவரோட அந்த சளி, இருமல் இதிலெல்லாம் நல்ல ஒரு என்ன சொல்கிறது, நான் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் பார்த்தேன். அப்படியே இருமல் குறைஞ்சிருச்சு, சளி எல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. அதிலருந்தே பார்த்திங்கன்னா அவரோட 2 years ஓல்ட்லேருந்து இப்போ வரைக்கும் நாங்கள் காஃப், கோல்டெல்லாம் சிம்டம்ஸ் வரும்போதே நாங்கள் இதை டீயில் போட்டு குடிச்சிடுவோம்.
அதுக்கப்புறம் ரெகுலராகவே வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் அந்த மாதிரி இந்த டீ குடிச்சிட்டு தான் இருந்தோம். ஈவன் என்னோடய கஸ்டமர்ஸ் எல்லாருக்கும் கூட சில பேச்சுலர்ஸ் எல்லாம் எங்ககிட்ட ஃபுட் வாங்குறாங்க. அவங்களுக்கு கோல்டு இந்த மாதிரி வரும்போது ஐ யூஸ் டு ரெக்கமெண்ட் திஸ். அந்த மாதிரி எடுத்துக்கிட்டவங்களும் எனக்கு அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லியிருக்காங்க. சேம் திங், மெடிசன் எடுத்துக்காமே இதை குடித்தாலே நல்லா இருக்குது சளிக்கு இருமலுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ட்ரிங்க் வந்து நான் சும்மா வந்து சொல்லலை. நான் வந்து சில வருடங்களாக அதை யூஸ் பண்ணுறேன். அது வந்து எங்களுக்கு ரொம்ப அதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸை நாங்கள் அனுபவிச்சிருக்கோம். அதனால் உங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இதை வந்து நான் சொல்லணும். ஏன்னா அதை வந்து கஷாயமாக்கணும், அதை உட்காந்து அதை குடிக்கணும் அப்படின்னா நிறைய பேர் வந்து அதை பண்ணணுமான்னு நினைப்பாங்க இல்லையா. டெய்லி ஒன்ஸ் எடுத்துக்கிறதுக்கே யோசிப்பாங்க. பட் ஒரு டீயாக குடிக்கும்போது நிறைய பேர் மார்னிங் அண்ட் ஈவினிங் அந்த ஹேபிட் இருக்கும். அதில் இது கொஞ்சம் போட்டு கொதிக்க வச்சு குடிச்சிட்டு போயிடுங்க. அப்போ ஸ்கிப் பண்ண சான்ஸே இல்லை. ஒரு நாளைக்கு ட்வைஸ் கம்பல்சரியாக நம்ம வந்து அதை எடுத்துக்குவோம் இல்லைங்களா. அந்த ஒரு ஐடியாக்காக தான் நான் வந்து இதை டீயில் கொண்டு வந்தேன். அது உங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம வந்து இந்த வீடியோவில் நம்ம கண்டிப்பாக வாங்க இன்றைக்கி எப்படி அந்த டீ பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓகேங்களா. ஃபர்ஸ்ட் நம்ம டீக்கு வந்து தேவையானது என்னென்னு பார்த்துடலாம். பாருங்கள், 2 வெற்றிலை, 2 கற்பூரவல்லி இலைகள் ஒரு 7லேருந்து 8, அப்புறம் துளசி இலைகள் ஒரு சின்னதாக ஒரு 2 பஞ்ச், லைக் ஒரு 5-6 லீவ்ஸ், அதுக்கப்புறம் 3 கிராம்பு, ஒரு 10-15 மிளகு, அப்புறம் ஒரு ஏலக்காய். நீங்கள் வேணும்னா 2-3 ஏலக்காய் கூட போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் 3 டீஸ்பூன் டீத்தூள். இதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் வந்து இந்த லீவ்ஸ் எல்லாம் தண்ணியில் வந்து பிச்சு போட்டுறணும். டீத்தூள், வாட்டர் இதெல்லாம் போட்டு அதுக்கப்புறமா இந்த மிளகு, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் வந்து நல்லா நுணுக்கி ஓரளவுக்கு பவுடர் மாதிரி பண்ணி அதை வந்து நம்ம டீயில் போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். இப்போ பாருங்கள், நம்மளோட டீ வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ பாருங்கள், நம்ம டீ நல்லா கொதிச்சிட்ருக்கு. டிகாஷன் நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா கொதிக்க வைக்கணும். தண்ணி என்ன அளவுக்குன்னா, நாங்கள் ஒரு 4 மெம்பர்ஸ் குடிப்போம். அதுக்கு வந்து 2.5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா நல்லா கொதிக்கும்போது நல்லா சுண்டும் இல்லையா, அதனால் நல்லா ஒரு 2.5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இது நல்லா இப்போ கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு 1லேருந்து 1.5 டம்ளர் வரைக்கும் நம்ம பால் ஊற்றிக்கலாம். நான் வந்து 1.5 டம்ளர் பால் ஊற்றுறேன். பால் ஊற்றுனதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து நான் சுகர் தான் ஆட் பண்ணுறேன். ஏன்னா என் சன் வந்து நேற்றுலேருந்து சொன்னார், எனக்கு சுகர் போட்டு கொடுங்க, கரும்பு சக்கரை ரெகுலராக குடித்து போர் அடிச்சிருச்சுன்னு சொல்லி. அதனால் அவருக்கு சுகர் போட்டிருக்கேன். கரும்பு சக்கரை ஆட் பண்ணுற மாதிரி இருந்தால் டீ கொதித்து கடைசியில் இறக்கும்போது நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டே போட்டிங்கன்னா பால் திரிஞ்சிரும். இப்போ பாருங்கள், நம்ம டீ வந்து நல்லா கொதிச்சிருச்சு, ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் அணைச்சிடலாம். அணைச்சிட்டு டீயை வந்து இன்னொரு பாத்திரத்துக்கு ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். பாருங்கள், ஃபில்ட்ரு பண்ணதுக்கப்புறமா ஒரு கப்புக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம். என்னோடய ஃபேவரட் கப். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டீயை ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாமா? வாவ், எக்ஸலண்ட், சூப்பர் அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா வந்து கொஞ்சம் காரமாக அந்த வெத்தலையோட அந்த ஒரு டேஸ்ட் அந்த மாதிரி தான் இருக்கும். பட் அதில் ஏலக்காவும் சுகரும் ஆட் பண்ணியிருக்கனால அந்த ஒரு ஸ்வீட்னஸோடு நீங்கள் வந்து குடிக்க முடியும். பட் என்னென்னா அதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸை மைண்டில் வச்சுட்டு நீங்கள் இன்டேக் பண்ணுங்கள்.
அட்லீஸ்ட் ப்ளீஸ் ஒரு ஒன்ஸ் ஒரு ட்வைஸ் அ டே எடுத்துக்கோங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஹாவ் அ நைஸ் டே.